Today I am going to handle the fundamentals of the roof process. What is meant by roof process? Where it is used? It is normally used in the industrial buildings to cover the roof. Okay? What is the difference between the flat roof and the pitched roof? The angle is less than or equal to 10 degree can be called as a flat roof. If the angle is greater than 10 degree can be called as a pitched roof. All the industrials are covered by the pitched roof. This is made up of the steel. This comes under the category of pitched roof. Okay? First, we will see what are the different elements of the truss. The pitched roof is covered by the trusses. It is made up of the steel elements. Okay? That may be an angle member, I sections, channel sections, or built-up members. Whatever. Let us see. This figure shows the typical sketch of the truss. It consists of the different parts. See that this one is called the bottom chord member, the horizontal longitudinal bottom chord. This one is called the top chord member, top chord. Bottom chord is also called as a principal tie. The top chord member is also called as a rafter. The members other than top chord and bottom chords are called as a rib members. Each and every joint is called as the panel point in the roof truss. These are the panels. Above the panel points, we have a purlin. The purlin may be made up of angle sections, channel sections, I sections, or built up members. Depending upon the spacing between the truss, that may vary. What is the purpose of this purlin? The purpose of this purlin is it has to transfer the load coming from the roof covering material to the truss. This is the basic assumption in the analysis of the truss. All the joints are considered as pinned or hinged, load acting only at the joints. To analyze the truss, we have different methods are available. Method of joints, method of sections, tension coefficient method. Method of points. So, truss la ovvoru jointly load vechi analyze pannuvom. And the load edhan mooliyama varudhu? Purlin mooliyama varudhu. Purlin dhaan vandhu enna pannudhu? Mela irukkira roof covering material, adhu mela varra load ellame vaangi indha joint la kudukkiradhu dhaan adhoda vela purlin. Appa purlin udaiya span evlo? அது எப்படி டிசைன் பண்ணுறது? பர்லினையும் நம்ம என்னவா தான் டிசைன் பண்ணணும்? ஒரு ஃப்ளெக்சரல் மெம்பராக தான் டிசைன் பண்ணணும். ரெண்டு ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸு மேலே தான் என்ன ரெஸ்ட் ஆகுது? பர்லின் ரெஸ்ட் ஆகுது. அப்போ பர்லினுடைய ஸ்பேன் எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டு ட்ரெஸ்ஸுக்கு இடையில் இருக்கிற ஸ்பேசிங் தான் என்னவாக இருக்கும்? பர்லினுடைய ஸ்பேனாக இருக்கு. திஸ் பாயிண்ட் இஸ் கால்டு அபெக்ஸ் ஆர் பீக் பாயிண்ட் த ட்ரெஸ். திஸ் ஒன் இஸ் கால்டு ரிட்ஜ், உச்சி, ரிட்ஜ். திஸ் லெவல் இஸ் த ஹிப்ஸ் லெவல். ஹிப்ஸ் லெவல் ராப்டர் நீங்கள் தப்பாக குறிச்சிருக்காங்க. ராப்டர்ங்கிறது இதுதான் ராப்டர். இது வந்துட்டு ரூஃப் கவரிங் மெட்டீரியல். த ரூஃப் கவரிங் மெட்டீரியல் மேபி ஏசி ஷீட்டு, ஜிஐ ஷீட். நவேடேஸ் யூஆர் யூசிங் கேல்வாலியம் ஷீட் ஆல்சோ. சி, திஸ் மெம்பர் இஸ் கால்டு த சாக் டை. இம்பார்ட்டன்ட் டூ மார்க் க்வெஸ்சன். வாய் சாக் டை இஸ் ப்ரொவைடட் இன் த ரூஃப் ட்ரஸ்? டு அனலைஸ் திஸ் ஜாயின் பை கன்சிடரிங் த சம் ஆஃப் த வெர்டிகல் ஃபோர்ஸஸ் ஈக்குவல் டு ஜீரோ. மெத்தட் ஆஃப் ஜாயின்ஸ்லேயே நம்ம அனலைஸ் பண்ணுவோம். இதோடைய ஃப்ரீ பாடி டயக்ராம் வரைவோம். இந்த இடத்துல சம் ஆஃப் வெர்டிகல் ஃபோர்ஸஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னு போட்டோம்னா இந்த ஃபோர்ஸ் இன் த மெம்பர் வில் பி ஜீரோ. ஒரு மெம்பரில் ஃபோர்ஸ் ஜீரோ ஆகுது, அப்புறம் ஏன் அந்த மெம்பரை வந்துட்டு நம்ம ட்ரெஸ்ஸில் கொடுக்கணும்? அதுதான் கேள்வி. வை சாக்டை இஸ் ப்ரொவைடட் இன் த ரூஃப் ட்ரெஸ்? இட் வில் கண்ட்ரோல் த டிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ட்ரெஸ். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், த பர்பஸ் ஆஃப் ப்ரொவைடிங் த சாக்டை இஸ் இட் வில் கண்ட்ரோல் த ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ரூஃப் ட்ரெஸ். ரெண்டாவது பாயிண்ட், இப்போ பாட்டம் கார்டு மெம்பரில் சப்போஸ் இந்த சாக்டை இல்லைன்னா இதோடைய லென்த் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. அப்போ அந்த லென்த் என்ன பண்ணுது? கர்டைல் பண்ணுது. த எஃபெக்டிவ் லென்த் ஆஃப் த பாட்டம் கார்டு இஸ் ரெடியூஸ்ட். பர்பஸ் ஆஃப் ப்ரொவைடிங் சாக்டை இஸ் ஒன்று என்னது? ரிடியூஸ் த டிஃப்ளெக்ஷன் ஆஃப் த ட்ரெஸ். ரெண்டாவது பாயிண்ட், டு கர்டைல் த எஃபெக்டிவ் லென்த் ஆஃப் த பாட்டம் கார்டு மெம்பர். இது திஸ் இஸ் பர்பஸ் ஆஃப் ப்ரொவைடிங் தி சாக். இப்போ வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சாக்டை யூஸ் பண்ணுறது தாத்தா காலத்து டெக்னிக் ஆயிடுச்சு. தட் மெத்தட் பிகம் அப்சொலிட். நவடேஸ் வி ஆர் யூசிங் த வெட் கேம்பரிங். பாட்டம் கார்டு மெம்பரை ஏன் இப்படி கொடுக்கணும் ஹரிசாண்டலாக? அதுக்கு பதிலாக இதை நான் இன்க்ளைண்டாக இப்படி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் டாப் கார்டையும் இது மாதிரி இன்க்ளைண்டாக கொடுத்துறேன்.
சார் எவ்வளோ சார் அது இன்க்ளைண்டாக கொடுத்து கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு ஹெட் லோட்னால இந்த ட்ரெஸ் எவ்வளோ தூரம் டிஃப்ளெக்ஷன் ஆகுதுன்னு நான் கால்குலேட் பண்ணுறேன். கோஸ் அது ஒரு 50 mm பாட்டம் கார்டை ஹரிசோனலாக விற்கிறதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், 50 mm இன்க்ளைண்டாக வச்சிடறேன். ட்ரெஸ் அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, அது 50 mm வெயிட்டு வந்து ஹரிசோனலாக ஆகிடும். நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்கிற டிஃப்ரெண்ட் எலிமெண்ட்ஸ் என்னென்ன, அது இல்லாமல் ட்ரெஸ்ஸில் நமக்கு என்னென்ன என்ன எலிமெண்ட் வரும்னா ஆஃப்டர் பிரேசிங்ஸ் பிரேசிங்ஸ் வரும். பிரேசிங்ஸ் வந்துட்டு என்ன பண்ணலாம், இட் கேன் பி ப்ரொவைடட் இட் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ். பாட்டம் கார்ட் லெவலில் கூட ப்ரொவைட் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு ட்ரெஸ், அடுத்த ட்ரெஸ் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி, அதுக்கடுத்த ட்ரெஸ் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி, அந்த பாட்டம் கார்ட் லெவலில் என்ன பண்ணியிருப்பாங்க, டைட் பண்ணியிருப்பாங்க. எதுக்கு, டு இம்ப்ரூவ் த ஸ்டெபிலிட்டி ஆஃப் த ஸ்ட்ரக்சர். வை பிரேசிங்ஸ் இஸ் ப்ரொவைடட், டு இம்ப்ரூவ் த ஸ்டெபிலிட்டி ஆஃப் த ஸ்ட்ரக்சர், ஆல்சோ டு டேக் கேர் த லேட்ரல் ஃபோர்ஸஸ் ஆக்டிங் ஆன் த ட்ரெஸ். த இம்பார்ட்டன்ட் 2 mark question இஸ் வை பிரேசிங்ஸ் ஆர் ப்ரொவைடட், to improve the stability of the structure, resist the lateral force acting on the structure. This is the basic form of the truss. The basic form of the truss is triangle. This is a triangle, solreenga perfect frame ku enna condition, m equal to 2j minus 3, where m equal to number of members, j equal to number of joints. Oru triangle, kutti triangle eduthukku, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் கால்குலேட் பண்ணி போட்டோம்னா எவ்வளோ, 1, 2, 3, நம்பர் ஆஃப் ஜாயின்ஸ் 3. ஸோ இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் 2j-3 ஜே ஈக்குவல் டு 3 சப்ஸ்டிட் பண்ணுங்களேன், 3 2s are 6, மைனஸ் 3 3. ஸோ அப்போ லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு ஈக்குவல் ஆகிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம், பர்ஃபெக்ட் ஃப்ரேம்னா இது ட்ரையாங்கிள். அதை விட நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் பர்ஃபெக்ட் ஃப்ரேம் விட கம்மியாக இருந்துச்சுன்னா தட் இஸ் கால்ட் டிஃபிஷியன்ட் ஃப்ரேம். அதை விட அதிகமான மெம்பர்ஸ் இருந்துச்சுன்னா அது தட் இஸ் கால்ட் ரிடண்டன்ட் ஃப்ரேம். ஸோ அப்போ பர்ஃபெக்ட் ஃப்ரேம்னா ட்ரையாங்கிள் தான். அப்போ நான் எப்படி என்னுடைய ட்ரெஸ்ஸினுடைய கான்ஃபிகரேஷனை நான் கொண்டு வர்றது, பேசிக் ஃபார்ம் ட்ரையாங்கிள் ஆச்சு. அப்போ நம்பர் ஆஃப் இன்டர் கனெக்டட் ட்ரையாங்கிள்ஸ் வில் ஃபார்ம் அ ட்ரெஸ். தர் த டிஃப்ரெண்ட் ட்ரெஸ் கான்ஃபிகரேஷன்ஸ், கிங் போஸ்ட் ட்ரெஸ் பேசிக்காக படிச்சிருப்பேன், கிங் போஸ்ட், குயின் போஸ்ட் ட்ரெஸ், தென் ஃபின் ட்ரெஸ், சரியா, ஃபேன் ட்ரெஸ், நடுவில் ஒரு மெம்பர் வச்ச ஃபேன் ட்ரெஸ், ஹோ ட்ரெஸ், மேலே இந்த மாதிரி ஜாயின் பண்ணி வர்றது, மாடிஃபைட் பியூன், டபுள் ஃபிங், திஸ் ஆர் த ப்ரே ட்ரெஸ். அது ஏன் சார் இது இப்படி இல்லாமல் ஹரிசாண்டலாக இருக்குன்னா, ரெண்டு கார்டும் பேரலாக இருக்கிறதுனால இது என்னன்னு சொல்லலாம், பேரலல் கார்ட் ட்ரெஸ் ட்ரெஸ். அதே பேரலல் கார்டில் இந்த மாதிரி மெம்பர்ஸ் வெப் மெம்பர்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தால் தட் இஸ் கால்ட் ஹோ ட்ரெஸ். இந்த மாதிரி நிறையா இருக்குது, நார்த் லைட் ரூஃப் ட்ரெஸ், கேம்பிரில் ட்ரெஸ், சரியா, கேண்டிலீவர், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. ட்ரெஸ் கான்ஃபிகரேஷன்ஸ் நமக்கு மொத்தமாக பேசிக்காக எப்படி இருக்கணும், நம்பர் ஆஃப் இன்டர் கனெக்டட் ட்ரையாங்கிளாக ஃபார்ம் ஆகிருக்கணும். சரி, நான் ஒரு 10 meter ஸ்பேன் எந்த ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம், 15 meter ஸ்பேன் எந்த ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம், 20 meter ஸ்பேன் எந்த ட்ரெஸ் கான்ஃபிகரேஷன் யூஸ் பண்ணுறோன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா யூ கேன் ஃபார்ம் யுவர் ஓன் கான்ஃபிகரேஷன் பை இன்டர் கனெக்டிங் த ட்ரையாங்கிள்ஸ். ஆனால் ஃபைனல் ரிசல்ட் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஒரு பார்ட்டிக்கு நீங்கள் டிசைன் பண்ணி கொடுக்குறீங்க ட்ரெஸ் அப்படின்னா, அவங்க என்ன கேட்பாங்கன்னா, வாட் இஸ் த வெயிட் ஆஃப் த ட்ரெஸ் பெர் ஸ்கொயர் மீட்டர் ஆஃப் த பிளான் ஏரியா. ஒரு பில்டிங் கட்ட போகிறாங்க அப்படின்னா, பில்டிங்குடைய சைஸ் சப்போஸ் 10 meter by 40 meter அப்படின்னா, பிளான் ஏரியா எல்லாயிடுச்சு 40 × 10 400 meter ஸ்கொயர். அப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ ட்ரெஸ்ஸுடைய வெயிட் தான் அவங்களுக்கு தேவை, அதுதான் ஃபைனல் அவுட். எந்த விதமான ட்ரெஸ் கான்ஃபிகரேஷன் யூஸ் பண்ணால் அந்த வெயிட்டை குறைக்க முடியுமோ அந்த ட்ரெஸ் கான்ஃபிகரேஷன் யூஸ் பண்ணிட்டு போகணும். தட்ஸ் ஆல். அப்போ அந்த ட்ரெஸ் கான்ஃபிகரேஷன் எப்படி ஃபார்ம் பண்ணலாம், யுவர் ஓன் நம்பர் ஆஃப் இன்டர் கனெக்டட் ட்ரையாங்கிளை வச்சு ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இன் திஸ் இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், இது ராஃப்டர், இது டை, மேலே வைக்கிறது பார்லின் ஆச்சு. அசம்சன் படி பார்லின் எப்பவுமே எந்த எங்கே தான் உட்காரணும், பேனல் பாயிண்ட்ஸில் தான் உட்காரணும். ஸ்பேசிங் பிட்வீன் த பேனல் பாயிண்ட்ஸ், இந்த பேனல் பாயிண்ட் இந்த பேனல் பாயிண்ட்டுக்கு இடையில் இருக்கிற கேப்பு, அதாவது ரெண்டு பர்லின் கடையில் இருக்கிற கேப் எதை பொறுத்து வரும் அப்படின்னா, த டிபெண்ட்ஸ் அப்பான் த கவரிங் மெட்டீரியல், லென்த் ஆஃப் த ரூஃப் கவரிங் மெட்டீரியல். ஏசி சீட் போடுறோம், ஒரு ஏசி சீட் இப்படி இருக்குது, அடுத்த ஏசி சீட் இப்படி இருக்குன்னா இதை ரெண்டு ஓவர்லேப் ஆகும். அந்த இடத்துக்கிட்ட என்ன இருக்கணும், பர்லின் இருக்கணும். முன்னாடி வந்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மார்க்கெட்டில் 1.5 meter லென்த் இருக்கிற மாதிரி தான் ஷீட் இருந்துச்சு. அதனால் பர்லினுடைய ஸ்பேசிங் 1.4 meter மேலே போகக்கூடாது, ஏன்னா ஓவர்லேப்லாம் இருக்குல்ல, போகக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருந்துச்சு. இப்போ அந்த கண்டிஷன்லாம் கிடையாது, ஏன்னா 3 meter லென்த் வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரூஃப் கவரிங் மெட்டீரியல், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதனால்
இப்ப அந்த கண்டிஷன்ஸ் கிடையாது. அதனால நாம என்ன பண்ணிக்கலாம், 3 மீட்டர் போடுறேன்னு சொல்லிட்டு இந்த ஜாயிண்ட் கிட்டையே கொண்டு வந்து வைக்காம சப்போஸ் பர்லிங்க தள்ளி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அசம்சன், பேசிக் அசம்சனே மாறி போச்சு. எப்பவுமே ஜாயிண்ட்ல தான் லோடு ஆக்ட் ஆகணும்னு சொன்னீங்க. ரூஃப் ட்ரஸ் நீங்க அனலைஸ் பண்ணா என்னதான் கிடைக்கும், எல்லா மெம்பர்லயும் ஃபோர்ஸஸ் மட்டும் தான் கிடைக்கும். ஆக்சியல் ஃபோர்ஸஸ், எதர் டென்ஷன் ஆர் கம்ப்ரஷன், ஏதாவது ஃபோர்ஸ் தான் கிடைக்கும். அதுக்கு பெண்டிங் டயக்ராமும் சர்ஃபேஸ் டயக்ராமும் நம்ம நிறைய போறது ஆக்சியல் ஃபோர்ஸ் தான் டிசைன் பண்ணும். அப்ப ஜாயின்ட்ல ஆக்ட் ஆகாம மெம்பர் மேல ஆக்ட் ஆச்சுன்னா என்ன பிரச்சனை வரும்? இட் பார்லின் நாட் ரெஸ்ட் அட் த ஜாயின்ட்ஸ்னா ஆக்டர் ஆர் டாப் கார்ட் மெம்பர் பி டிசைன்ட் ஃபார் ஆக்சியல் ஃபோர்ஸஸ் அண்ட் பெண்டிங் ஸ்ட்ரெஸ். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு டிசைன் பண்ணணும், பெண்டிங் ஸ்ட்ரெஸ்ஸஸ், ஏன்னா மெம்பர் மேல ஆக்ட் ஆகிறதுனால அதுல மெம்பர் ஃபோர்ஸும் வரும். அதில் நாம பெண்டிங்க்கு டிசைன் பண்ணணும், அதுக்கப்புறம் எதுக்கும் டிசைன் பண்ணணும், நம்ம ஆக்சியல் ஃபோர்ஸுக்கு டிசைன் பண்ணணும். நம்ம எதுக்கு மட்டும் டிசைன் பண்ணுவோம், டென்ஷன் அல்லது கம்ப்ரஷன், ஏதாவது ஒரு ஆக்சியல் ஃபோர்ஸுக்கு தான் நம்ம டிசைன் பண்ணுவோம்.